நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பீஸா தோசை எப்படி செய்யுதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒரு கப்பு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடரு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி அது டெக்கரேஷனுக்காக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான கொத்தமல்லி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தோசை மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ் எடுத்துக்கலாம். தேவையான எண்ணெய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, ரவை, பெப்பர் பவுட்ரு, உப்பு போட்டு இப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போது அரிசி மாவு இதில் நான் இது கலந்துக்க போகிறேன். அடுத்தது மைதா மாவு, அதுக்கப்புறம் கோதுமை மாவை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரவை, இதில் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், இதுக்கு தேவையான உப்பு, இப்போ தண்ணி ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு இதை நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு அதை ஒரு 10 நிமிடம் ஊற வைக்கணும். ஊறினா தான் மாவு நல்லா செட் ஆகும். இது ஒரு 10 நிமிடம் ஊற வச்ச பிற்பாடு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ மாவு நம்ம கிளறி வச்சாச்சு, ஊற வச்சுருக்கோம். இப்போது ஒரு வேறு பாத்திரத்தை எடுத்துக்கின்னு நம்ம இந்த பொருளெல்லாம் நம்ம உருளைக்கிழங்கு இதில் நான் போட்டுறேன். குடமிளகாயும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி இதில் போட்டுக்கலாம். வெங்காயம், முந்திரி, கொத்தமல்லி, இப்போ இதில் வெண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ உப்பு கொஞ்சம் இதில் கலந்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அதில் உப்பு போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்த்துக்கணும். சில்லி சாஸ் ஒரு ஸ்பூனு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா இது கிளந்தாச்சு. இப்போ தவா நம்ம அடுப்பில் பற்ற வச்சாச்சு. இப்போ மாவு எடுத்து நான் தவாவில் ஊற்ற போகிறேன். இது மேலே
நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெஜிடபிள்லாம் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இது ஊற்றிட்டு இது மேலே வந்து நம்ம எண்ணெய் வந்து இது மேலே ஊற்றிக்கலாம். இப்போது பீஸா உருளைக்கிழங்கு பீஸா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அதை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் இந்த தோசை. இப்போ இந்த தோசை வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ இது கட் பண்ணியாச்சு, தோசையை கட் பண்ணியாச்சு. இது ஒவ்வொரு பீஸா எடுத்து நம்ம பீஸா மாதிரி நம்ம சாப்பிடலாம்.